ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், ரீசெண்ட் டைம்ஸில் ஜெர்மனியில் ட்ரெயின் டிலே சொல்ல முடியாத அளவுக்கு இருக்குது. நான் 2 o'clock ஃப்ராங்க்ஃபர்ட்டுக்கு ஸ்டார்ட் பண்ண ட்ராவல் நைட்டு 10:30க்கு மேலே ஆச்சு. யூஸ்வலாக நான் 4 ஹவர்ஸில் ரீச் ஆயிருக்கணும். ஸோ நீங்கள் யாருனாச்சும் ஏர்போர்ட்க்கோ இல்லை வேறு ஏதாவது ஒரு விஷயமா லாங் ட்ராவல் நீங்கள் பிளான் பண்ணுறீங்கனாலே ட்ரெயின் டிலேவே ரொம்பவே பார்த்துக்கோங்க. பட் நான் ஃப்ராங்க்ஃபர்ட் இறங்கினோடனே பண்ணணும்னு நினச்ச வேலை சரவண பவனில் சாப்பிட்ணுன்றது தான். பட் அன்ஃபார்ச்சுனேட்லி அது க்ளோஸ் ஆயிடுச்சு. ஸோ நாங்கள் டேரெக்டாக அஞ்சப்பருக்கு வந்தோம். அஞ்சப்பரில் அது ஒரு நைட்டு 11 o'clock மாதிரியே தெரியலங்க. ரொம்ப மியூசிக்கெல்லாம் போட்டு சூப்பராக வைப் பண்ணிட்டு இருந்தாங்க. ஆம்பியன்ஸுமே ரொம்ப பக்காவாக இருந்துச்சு, நீட்டாக க்ளீனாக இருந்துச்சு. ஸோ அதோட ஸ்பெஷாலிட்டி அங்கே பார்த்தீங்கன்னா புஃபே இருக்குன்னு சொன்னாங்க. இது என்ன நைட் டைமில் புஃபே இருக்கான்னு பார்த்தா வெஜ்ஜாக இருக்கட்டும் நான்வெஜ்ஜாக இருக்கட்டும் ரெண்டுத்துக்குமே ஆப்ஷன்ஸ் நிறைய இருந்துச்சு. அஞ்சப்பரோட ஸ்பெஷாலிட்டி அந்த ஊத்தாப்பம் தான். பட் லேட்டாக போனதாலையும் என்னவோ தெரியல, ஊத்தாப்பும் கொஞ்சம் சுமாராக தான் இருந்துச்சு. புஃபே காஸ்ட் பார்த்தீங்கன்னா 20 யூரோங்க. ஸோ 20 யூரோக்கு அந்த புஃபே ஒர்த்தான்னு பார்த்தீங்கன்னா ஒர்த்து தாங்க. நீங்கள் கண்டிப்பாக ஃப்ராங்க்ஃபர்ட் வந்தீங்கன்னா அஞ்சப்பர் செட்டிநாட்டில் நைட் டைம்லேயும் டின்னரில் புஃபே இருக்குது. ஸோ நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். ஸோ ட்ரெயின் டிலே இருக்குது, நீங்கள் அதையும் மனசில் வச்சுக்கோங்க. டாடா, பாய் பாய்.